எல்லா உயிரினங்களும் வாழ்க்கையை முடிந்தவரை நல்முறையில் வாழ்வதற்கே விரும்பும். நல்முறையில் வாழ்க்கையை வாழ்வதற்கே நிறைய கோட்பாடுகள் உள்ளன. மனதை தாராளமாக வைத்து கொள்ளும் மனமானது இந்த அகிலத்தில் இருக்கும் நிறைய நன்மை தரக்கூடிய தாராளமானவற்றை தெள்ளத் தெளிவாக விரிவாக தெரியப்படுத்தும். மனதை தாராளமாக வைத்து கொள்வதற்கே தீர்க்க தரிசன ஆற்றலானது திறம்பட தெளிவானதாக இருக்க வேண்டும். தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலாகப்பட்டது நிதானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நிதானமே எதையெல்லாம் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தெள்ளத் தெளிவாக தெரிவிக்கும். மனதை தாராளப்படுத்துவதற்கும் இந்த தீர்க்க தரிசன ஆற்றலே தூணாகவும் துணையாகவும் இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. தடுமாற்றம், பதட்டம், எதிர்மறை எண்ணங்கள், தீய குணம் ஆகிய அனைத்தையும் தீர்க்க தரிசன ஆற்றலானது அண்டவிடாமல் செய்து இருள் சூழ்ந்த நிலையை அகற்றி நல் எண்ணம், தெளிவான முடிவை எடுக்கும் திறன், நல் நடத்தை, நற்குணம் போன்ற நன்மையை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும் ஒளி தரும் பிரகாசத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதோடு இந்த தீர்க்க தரிசன ஆற்றலால் மனமானது தாராளமாகி இந்த அகிலத்தை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க முடியும். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். சிறுபிள்ளைத்தனமானது இருக்கும் இடத்தில் நிச்சயம் தாராளம் என்னும் வார்த்தைக்கு இடமே இருக்காது. தீர்க்க தரிசன ஆற்றலுடையோருக்கு நிச்சயம் சிறுபிள்ளைத்தனமாகப்பட்டது அறவே இருக்காது. சிறுபிள்ளைத்தனமாகப்பட்டது இல்லாத இடத்தில் பெருந்தன்மையான குணமும் தாராள மனமும் கூடவே பயணிக்க ஆரம்பித்துவிடும். இந்த தன்மைகளே மனதை தாராளப்படுத்தி உலகை விரிவாக விளக்கும். இந்த இடத்தில் விரிவு என்பது பூமியாகப்பட்டது எவ்வளவு பெரிய அளவில் பெரிதாக இருக்கிறது என்று அளவெடுப்பதல்ல. பூமியில் உள்ள வளங்களின் அருமையை புரிந்து கொள்வது, நன்மை செய்யக்கூடிய நல் உள்ளங்களை கண்டறிந்து பழகி நல்லதை கற்றுக்கொள்வது, சக உயிரினங்கள் மற்றும் தன்னை போன்று வாழும் ஜீவராசிகளிடத்தில் இரக்கம் காட்டுவது, இயலாதவர்களுக்கு என்றதை உதவுவது, கோபத்தை அதிகப்படியாக குறைப்பதில் கவனம் செலுத்துவது, பண்பை பாசத்தை வளர்த்து கொள்வது, நிதானத்தை கடைபிடிப்பது என எண்ணிலடங்கா காரணிகளே உலகை விரிவாக அளப்பது எனப்படும். தாராள மனப்பான்மையே நிச்சயம் உலகை விரிவாக காண்பதற்கு வழிவகை செய்யும்.